கற்றது இந்த சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெண்டைக்காயில் சூப்பரான பொரியல் எப்படி வச்சு சாப்பிட்றதுன்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு சின்ன மிக்ஸி ஜாரில் ஒரு 2 பீஸ் அளவுக்கு தேங்காய் துண்டு, 2 பல் பூண்டு, ஒரு அரை கை அளவுக்கு பொட்டுக்கடலை, 1 ஸ்பூன் அளவுக்கு சீரகம், இது எல்லாத்தையும் பொறப்பொறப்பாக தண்ணி ஊற்றாமல் நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போது ஒரு வடை சட்டி அடுப்பில் இருக்குது, அது நல்லா காயட்டும். நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் ஊற்றிட்டு 1 ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் அளவுக்கு உளுந்து, 2 நல்லா பொரியட்டும். இப்போது ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். வெண்டைக்காய் உடம்புக்கு ரொம்பவே கூலிங் ஆனது. ஒரு கத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். அதனால் வெண்டைக்காய் பொரியல், வெண்டைக்காய் குழம்பு இதெல்லாம் வாரத்தில் 2 நாள் 3 நாள் சேர்த்துக்கோங்க. படிக்கிற பசங்களுக்கு ஞாபக சக்தி அதிகமாக வரும் வெண்டைக்காய் சாப்பிட்றதுனால. பச்சை காய்கறிகளை ஒன்றும் கூட. இப்போது அந்த வெண்டைக்காவை கட் பண்ணி வச்சுருந்த வெண்டைக்காவை அது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போது வதக்கி விட்டுட்டு கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். காய்க்கு போதுமான அளவுக்கு நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். மிளகாத்தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். மறந்துடாதீங்க, அடுப்பை நல்லா குறைச்சி வச்சிடணும். அப்போனா தான் வெண்டைக்காய் நல்லா வேகும். மிளகாத்தூள், உப்பு எல்லாமே அதில் நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி வதக்கி விட்டுருக்கலாம். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் அளவுக்கு காய் வேகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா காய் வெந்துருச்சு. இப்போ நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டு பொடி பண்ணி வச்சுருந்த அந்த மிக்ஸை இதில் சேர்த்துக்கலாம். என்னென்ன சேர்த்துருக்கேன்னு மறுபடியும் சொல்கிறேன். 2 பீஸ் தேங்காய், 1 கை பொட்டுக்கடலை, 1 ஸ்பூன் ஜீரகம், 3 பல் பூண்டு, இதெல்லாம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துருக்கேன். அந்த மிக்ஸிங்கை தான் இதில் சேர்க்குறேன். இதே மாதிரி நீங்கள் கடைசியாக சேர்த்து வெண்டைக்காவை நல்லா ஃப்ரை பண்ணி சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் உள்ள குட்டீஸ்க்கெலாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா இது நம்ம வீட்டில் செஞ்ச வெண்டைக்காய் பொரியலா அப்படின்ட்டு இன்னும் கொஞ்சமே கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கெலாம் ரொம்பவே சத்தானது, உடம்புக்கு நல்ல குளிர்ச்சி தரக்கூடியது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்து சாப்பிட்டுட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.